Community College. I am very happy and grateful to welcome our principal, Reverend Sister Dr. S. Jesurani, who is very brave with great ideology, determinism and vision on behalf of JAC. Wholeheartedly welcome our principal sister to join this webinar. Welcome, sister. Next, I would like to welcome our secretary, Reverend Sister Dr. B.J. Queensley Jayanti, who is always enthusiastic and focused on the improvement of our college and welfare of the students. On behalf of JACC, we welcome you to join us, sister. It's time to welcome our honorable chief guest, Lion M. David Mansingh, Chairman, SWET, Director of Anthony Ammal Community College, Correspondent of INPS School, Tanjore. His core expertise in training on capacity building, human resource, disaster management, and training youth and community leaders on present challenges. He had attended nearly 77 national and international workshops, seminars, etc. He had published nearly 13 articles, and it's awesome that he got nearly 22 awards like Lifetime Management Achievement Award, Dynamic Leader Award, Makkal Nala Kavalar Award, and so on. So we are very thankful to him for accepting our invitation by taking the time out of his busy schedule to give talk on Manifest Your Dream Success. On behalf of JAC College Management, JAC Community College, I extend a warm welcome to you, sir. Welcome, sir. Next, I would like to welcome our computer science head, Reverend Sister Dr. Shanta Mary Josita of our JA College, who is the reason for the conduction of the webinar and making us to switch over to advanced technology through her timeless effort, consideration, and dedication. Lastly, and importantly, I would like to welcome all my colleagues, faculties, and students who are the integral part of this college. I request all for your kind cooperation throughout the program and making it a grand success. Again, welcoming one and all. Thank you. Thank you, ma'am, for your warm welcome. It's time for wishes. Felicitation. Now, I invite our principal, Reverend Dr. Sister Jesurani, to deliver felicitation. Am I audible? Yes, sister. Respected resource person, chairperson and founder of Sandhana Human Welfare and Educational Trust, Tanju, director of Anthony Ammal Community College and correspondent of INPS School, Dr. Sister P.J. Queensley Jayanti, Mother Superior and Secretary of our college, Mrs. T. Paula Pandeswari, head of JAC Community College and convener of this webinar, Mrs. Rajalakshmi, assistant professor of JAC Community College and organizing secretary of this webinar, other faculty members of JAC Community College, dear participants of this webinar, a very pleasant morning to every one of you, dears. Everyone in this world talks about success and wants to be achieve success. The definition for success differs from person to person. For some people, getting higher education is success. For some of them, earning more and more money is success. Above everything, success is a peace of mind, which is a result of direct self-satisfaction. Success is not the key to happiness, but happiness is the key to success. Success is the result of preparation, hard work, and learning from failure. In order to succeed, we must first believe that we can. If we have the hunger for success, we will have the power to achieve it. To be successful, we have to use each day as an opportunity to improve, to be better, and to move towards our goals. Dear participants, I hope this webinar will make every one of us to dream about our success. The way to make our dreams come true and to lead a successful life. At this juncture, I congratulate the conveners for arranging a multifaceted personality and the living example
line chairperson David to enrich us on manifest your dream success. I also appreciate their meticulous efforts in planning and conducting this webinar in a successful manner. Thank you. May God bless you. Stay home and stay safe. Stay home and stay safe. Take care of your health. Bye-bye. God bless you once again. Enjoy the day. Thank you, sister, for your wishes and tireless support. Dear participants, I have instructions. Mute your audio and video. Use chat box for all the queries and doubts. Don't use chat box for other details. You will be provided with the web link for feedback during the end of the webinar in the chat box. Your participation will be registered by answering the web link. You will receive e-certificate after filling the feedback form. It's time for us to start over the session. Now I request our resource person, Mr. Lion M. David Mansingh, correspondent, INPS School, to take over the session. Rajalakshmi, please unmute the audio. So thank you very much for organizing this wonderful workshop, and I am invited for this. Am I audible? Yes, sir. Thank you. Respected sister, principal and the correspondent is there, and all the faculties over here. And students are here. Almost we are 110 people are joined together in this great time. Without meeting you all physically, and we are mentally prepared to meet each one of us. Thank you very much for giving this opportunity, sister. It is a high time that we should think of the topic success. Because why I have suggested this topic, because many of our students, especially the young people nowadays, so we will join in Tamil as well as English, or you want me to speak only in English? Which one you prefer? Would you be? Somebody could speak out. Shall we mingle the language or want to speak? You can use the chat box also. Chat box, you can. Sir, please mingle the language, sir. That would be fine. Yes, okay. So why we have taken this topic, manifest your success, is it is the odd time that we should think of this successful event that happened in front of us during the challenging times in the past. I was... every day I used to go for a walk, almost 6 kilometers. And see, you won't believe, there are 40 youngsters between the age group of 22 to 35. They are walking with us. They are making their jogging every day. போன வாரத்துல ஒரு நாள் ஒரு பையன் வந்து இந்த டாபிக் கொடுக்குற அன்னைக்கு முதல் நாள் வந்து ஒரு பையன் என்கிட்ட வந்து என்னப்பா எப்படி இருக்கிறீங்க வாக் போறப்ப எப்படி ஜாலியா பேசிப்போம் அங்கிள் ரியலி வி ஆர் வெரி ஹாப்பி பீயிங் ஹியர் பிகாஸ் ஐ லெஃப்ட் ஹோம் சம் 6 years பேக் ஒன்லி திஸ் இஸ் த ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் மீ டு பி வித் மை பேரண்ட்ஸ் வித் மை ஃபேமிலி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அந்த வார்த்தை அந்த பையனுக்கு தன்னுடைய குடும்பத்தோட இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பார்ட் ஃப்ரம் மணி அப்பார்ட் ஃப்ரம் அதர் ஏரியாஸ் ஹி வாஸ் ஹாப்பி பீயிங் வித் த ஃபேமிலி அதே போல போன வாரத்துல என்னுடைய ஃபார்முக்கு போயிருந்தேன் ஃபார்ம்ல ஒரு 5 பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்ப்ரிங்க்லிங் போடுவாங்கல்ல ஃபார்ம்ஸ்ல பாத்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சது ஒண்ணு இன்னொன்று ஸ்ப்ரிங்க்லர் போட்டு இந்த சொட்டு நீர் பாசனம்னு சொல்லுவாங்க அது பண்ணிட்டு இருந்தாங்க அது ஒரு 5 யங் பீப்புள் பண்ணிட்டு இருந்தாங்க ஸோ ஐ வாண்டட் டு கோ தம் பிகாஸ் தேர் ஆர் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ் இன் டிஃப்ரெண்ட் ஐடி ஃபீல்ட்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் வெரி எக்ஸலன்ட் கம்பெனிஸ் இன் சென்னை ஹைதராபாத் அண்ட் ஸோ ஐ ஆஸ்க் என்ன பண்றாங்க பசங்க லெட் மீ கோ அண்ட் சி நான் உள்ளார போனோன்னா அந்த ஃபார்ம் அந்த ஓனர் வந்து எனக்கு சக்தர் வாங்க எப்போதும் வரமாட்டீங்க உள்ளார வாங்க அப்படின்னு உள்ளார போனோன்னா அந்த பையங்க என்ன பண்ணாங்க ஸ்ப்ரிங்க்லர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க
அப்ப அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க சாதாரண ஒரு லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு பிளம்பரையும் இந்த அஞ்சு பையங்களையும் வச்சு ஸ்ப்ரிங்க்லர் போட்டுட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப அந்த பையன் சொன்ன, அந்த அவர் சொன்னாரு, ஒரு கொட்டேஷன் வாங்கினேன் சார் ஸ்ப்ரிங்க்லர் போடுறதுக்கு, 4.5 லட்சம் ரூபாய் சொன்னாங்க. நான் வீட்டுல வந்து என் பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், இது மாதிரி ஒரு ஸ்ப்ரிங்க்லர் போடலான்னு இருக்கேன், 4.5 லட்சம் ரூபாய் அவங்க போல, 4.5 லட்சம் ரூபாய் அவங்க போல இருக்கு, என்ன பண்றது தெரியலன்னு சொல்லிட்டு அவன் அவனுடைய ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணி பேசினான். லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு பிளம்பர் அழைச்சிட்டு 4 பேர் வந்து, எப்பா இது ஒரு 70,000 முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பொருள் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் அவங்க ஊட்டி கொடுக்க வாங்கி கொடுத்தேன். அது ஒரு 40,000 வந்துச்சு. 4 நாள்ல வேலையை முடிச்சுட்டாங்க சார். அவங்களுக்கு 5 பேருக்கும் ஆளுக்கு 5,000 பணம் கொடுத்தேன், வேலையும் முடிஞ்சு போச்சு, எனக்கு 80,000 முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாரு. சி த டெக்னாலஜி விச் த யங்ஸ்டர்ஸ் நியூ ஆல்ரெடி, தே வாண்டட் டு எக்ஸ்ப்ளோர் த டெக்னாலஜி டு த ரூரல் ஏரியாஸ். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்க்லர், அந்த ஒரு 5.5 ஏக்கர் லேண்டு, இட் இஸ் கோயிங் டு பிரிங் மோர் இன்கம் டு த ஃபேமிலி, டு த ஃபார்மர்ஸ் அஸ் வெல் அஸ் டு த கண்ட்ரி, டு த பிளாக், அது மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட். சோ தே ஹவ் கிரேட் பொட்டன்ஷியல்ஸ் விதின் தெம் அண்ட் தே வாண்டட் டு ஹாவ் அன் ஆப்பர்ச்சுனிட்டி டு பிரிங் இட் அவுட் டு த பப்ளிக், to the public in the sense in the village enga opportunity irukko anga kondu varanum. idu dhaan vandu or megaperiya vishayama naan vandu paathen. idha dhaan vandu Dr. Abdul Kalam sonnaru, andha mele irukka kudiya technology rural ku ponuchinaaka rural economy will flourish, will come up appdi sonnaru. my dear friends, you don't believe, போன வாரத்துல ஹிந்து ல ஒரு கட்டுரை படிச்சேன், ஒரு அருமையான ஒரு கட்டுரை, ஒரு eminent person எழுதினாரு. கடந்த 3 மாசத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இண்டஸ்ட்ரியிலையும், அது வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், டூரிசம் இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், வாட் ஆர் ஆல் த இண்டஸ்ட்ரீஸ், ஆல் த இண்டஸ்ட்ரீஸ் இன்கம் பிகம் ஜீரோ, வேர்எஸ் தி அக்ரிகல்ச்சர் இன்கம் ஹஸ் கான் அப் டு 17.5%. இமேஜின், ஒரு காலத்துல கண்டுக்காம இருந்த ஒரு அக்ரிகல்ச்சருக்கு ஒரு ப்ளூம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இட் இஸ் அ பியூர் மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் த local farmers as well as the youngsters that they are involved in that. Inda oru scenario la da naan vandu andha konga HOD madam kitta pesikittu irukkumbodhu sonne, we don't we think of manifesting some dreams for the young people, those who are thrive, they have potential and potential of energy that they are having, let all them pulled out and bring the rural economy to come up in this country. Andha oru aspect la da இந்த டாபிக் வந்து நாங்க செலக்ட் பண்ணுவோம், manifest your dream success. So now I think we can get into the subject. உள்ளார போலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். We'll get into the subject. எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணுமா, how to share my screen? Yes sir, you can share the slides also sir. Very small. Is it okay? பண்ணா தெரியுதா? Hello. Yes sir, you are visible sir. Visible, manifest your dream success is all there. தெரியுதா? We can see only you sir. Oh, that's right, that's what I am asking you. அது எப்படி நான் வந்து ஷேர் பண்றது? இதுல போய் ஷேர் பண்ணு. ஷேர் ஓகே. No problem sir. Wait sir, I will ask the technician to support you. Now it's okay. I think now it would be okay. Yes, it's coming now sir. It's okay. Yeah, that's right. Yes. Okay. Thank you sir. மேனிஃபெஸ்ட் யுவர் ட்ரீம் சக்சஸ், ஒரு அருமையான ஒரு தலைப்பை நம்ம வந்து கையில் எடுத்துக்கிறோம். முதல்ல வந்து மேனிஃபெஸ்ட்னா என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். The word manifest கூடியது பார்த்தோம்னா to display, to explain, to exhibit or appear. இதுக்கு நமக்கு விளக்கம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. மேனிஃபெஸ்ட்ங்கிறது ஒரு தெளிவான விளக்கம். டிஸ்பிளேன்னு சொன்னால் நமக்கு தெரியும், டிஸ்பிளேன்றது காட்சி அல்லது வெளிப்பாடு, அப்பியருங்கிறது வெளிப்பாடு, காட்சி எக்ஸிபிட்ங்கிறது காட்சி, டிஸ்பிளேங்கிறது நம்ம டிஸ்பிளே போர்டு மாதிரி வெளியில் தொங்க விட்டுக்கிற மாதிரி. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடியது, நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு உள்ளார்த்தமான ஒரு ஒரு செயல்பாட்டை வெளிக்காட்டக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து மேனிஃபெஸ்டோன்னு சொல்கிறோம். இதில் வந்து என்ன ரெண்டு முக்கியமான ஒரு விஷயம் இதில் கலந்துருக்குன்னா, ஒரு செயல், அந்த செயலுடைய விளைவு. நம்ம என்ன வேலை செய்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, மேபி அ கார்பெண்டர், மேபி அன் எலக்ட்ரீஷியன், மேபி அ குக்கர், மேபி அ ஹவுஸ் ஒய்ஃப், மேபி அ வெரி குட் மதர், மேபி அ டாக்டர், என்ன வேலை செய்தாலும் சரி, அதனுடைய வேலை, அதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு விளைவு அதுல வந்து தெரியும், அது வெளிப்படும். அதே போல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கனவுகளும் பார்த்தோம்னா, நம்ம என்னென்ன ட்ரீம் எடுக்கிறோமோ அந்த ட்ரீம் எல்லாமே வந்து மேனிஃபெஸ்ட் பண்றது ஏதாவது ஒரு செயல்பாட்டுல தான் வந்து இது வந்து வெளியில வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
So the manifest establish it in our daily life. தினமும் நாம் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு வேலையில் நாம் நம்முடைய கனவுகள் அல்லது நம்முடைய செயல்பாடுகள் நம்முடைய எண்ணங்கள் வெளியாகிக் கொண்டே இருக்கின்றது தெளிவாக அப்படின்றது இந்த மேனிஃபெஸ்ட் என்பதற்கு ஒரு விளக்கம். அதே போல கடவுள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாம் வந்து ஐ திங்க் வி ஆர் ஆல் பிலீவிங் காட். நமக்கு பார்ப்போம் மகாபாரதத்துல பார்த்தோம்னாக்க கர்ணனுக்கு கண்ணன் காட்சி கொடுத்தது ஒரு மேனிஃபெஸ்டேஷன். கடவுளே வந்து இப்ப அவனை ட்வீட் பாருப்பா கடைசி நேரத்துல என்று சொல்லக்கூடிய ஒரு காட்சி மேனிஃபெஸ்ட் ஹிம்செல்ஃப். அதே போல ஜீசஸ் கிரைஸ்ட் ஹி மேனிஃபெஸ்ட் ஹிம்செல்ஃப் டு ஹிஸ் பாஸ்டர். அதே போல இப்படி கடவுளே வந்து ஒரு அவதாரம் எடுத்து இந்த உலகத்துல கொண்டுட்டு வந்து தன்னை வந்து வெளிக்காட்டி இருக்கக்கூடிய விஷயத்த தான் மேனிஃபெஸ்டோ சொல்றாங்க புராணங்கள்ல அல்லது நம்மள இருக்கக்கூடிய மதங்களுடைய புத்தகங்கள்ல நம்ம வந்து இத பார்க்கணும். ஆக இந்த மேனிஃபெஸ்ட் என்பது பார்த்தோம்னா எந்த ரூபத்துல வேணாலும் இருக்கலாம். மேனிஃபெஸ்ட் என்பது பயங்கரமான ஒரு வெளிப்பாடு. அந்த வெளிப்பாடு ஒரு தாயாக தந்தையாக ஆசிரியராக ஒரு கல்லூரி பேராசிரியராக ஒரு மாணவனாக ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டராக ஒரு மேனேஜராக ஒரு ரெக்கார்ட் பிரேக்கராக அல்லது ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக பிளேயராக டாக்டராக இன்ஜினியராக எனிதிங் ஒரு கார்டனராக ஒரு போலீஸ் பர்சனலாக ஒரு ஹெல்த் ப்ரொஃபஷனலாக டிரைவராக மெக்கானிக்காக எலக்ட்ரீஷியனாக பிரின்சிபல் ஆக ஒரு பிரீஸ்டாக ஒரு சிஸ்டராக ஒரு மியூசிஷியனாக இல்ல சிங்கராக எப்படி வேணாலும் அதனுடைய திறமை அல்லது நம்முடைய கனவு வெளிப்படலாம். ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இப்போ மேனிஃபெஸ்டோங்கிறது வி டோன்ட் சி அ பர்டிகுலர்லி பர்சனை சொல்ல மாட்டோம். இஸ் அ மியூசிஷியன், இஸ் அ சிங்கர், இஸ் அன் இன்ஜினியர், இஸ் அ கார்டனர், இஸ் அ கார்பெண்டர், இஸ் அ போட்டோகிராஃபர், இஸ் அ லேபர், இஸ் அ சயின்டிஸ்ட், இஸ் அ டிரைவர். ஸோ வி மேனிஃபெஸ்ட் இன் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ் that when we our dreams when fulfilled we manifest every day in different angles. அதுக்கு நம்ம வந்து முக்கியமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன தேவையானது. ஆக மேனிஃபெஸ்டேஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா எண்ணம். ஸோ தாட் நம்முடைய எண்ணம் வந்து தாட்ஸ் ஆர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் மேனிஃபெஸ்டேஷன். எண்ணம் வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யறோம் அதை வந்து we decide ஓ என்கிட்ட ஒரு நல்ல எண்ணம் வந்துச்சு நான் ஒரு ஒரு நல்ல ஒரு இதோ ஒரு வேலையை எடுத்துக்கோங்க ஒரு நல்ல கார்பெண்டராக ஒரு எண்ணம் வந்துருச்சு அதை வச்சு நான் என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறத நம்ம ஒரு முடிவெடுக்கிறோம். முடிவெடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அதை ஒரு டிசைன் பண்றாங்க. டிசைன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அதை வெளிக்காட்டுறாங்க வெளிப்படுத்துறாங்க எக்ஸ்பிளிசிட். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தி மேனிஃபெஸ்ட் ஓ இதான் வந்து ஒரு தெளிவான விளக்கம். ஸோ எவ்ரி திங் இது எல்லாமே பார்த்தோம்னா எதனால நடக்குதுன்னாக்க இட் ஆல் இன்வால்வ் வித் லா ஆஃப் அட்ராக்ஷன். So, mind play an important role in manifestation. என்னம் நம்முடைய சிந்தனை அந்த சிந்தனையில இருக்கக்கூடிய ஒரு தெளிவு அதுதான் ஒரு முடிவு. அந்த முடிவின் விளைவாக வரக்கூடியது ஒரு டிசைன் அதுதான் நம் காட்டக்கூடிய ஒரு வெளிப்பாடு ஆரம்பமாகிறது. அந்த டிசைனிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வெளிப்படையான அல்லது பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸ்பிளிசிட் ஒரு பொருள் அந்த பொருளை மிக அழகாக தெளிவாக விளக்கி காட்டக்கூடியது மேனிஃபெஸ்ட். இது வந்து ஆப்ஜெக்டுக்கு மட்டும் இல்ல மனிதர்களுடைய திறமைகளுக்கும் இது வந்து வெளிப்படும். முன்னாடி பார்த்திருக்கக்கூடிய ஸ்டைல்ல பார்த்த மாதிரி ஆப்ஜெக்ட்னு பண்ணும்போது விசிபிளா நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பில்டிங் கட்டக்கூடிய இன்ஜினியர் ஒரு ஆப்ஜெக்ட் எனி ஆப்ஜெக்ட் அது சொல்லலாம். ஒரு ஆப்ஜெக்ட் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கல்வியாளரை எடுத்துக்கோங்க அல்லது ஒரு டாக்டர் எடுத்துக்கோங்க ஈஸ் அ வெரி குட் பிசிஷியன் சொல்றோம் அங்க ஒரு கை வச்சா தொட்டது தொடங்குங்க அப்படின்னு சொல்றோம் அல்லது ஒரு ப்ரொஃபஸர் எடுத்துக்கிறோம் நல்ல பயங்கரமான நாலேஜுங்க அவருக்கு அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே பார்த்தோம்னா அவர்கள் எப்படி தங்களை மேனிஃபெஸ்ட் செய்து கொள்கிறார்கள் வெளிக்காட்டுகிறார்கள் தெளிவான விளக்கத்தை கொண்டு வருகிறார்கள் என்பதை வைத்துதான் ஒருவருடைய சக்சஸ் வந்து அமைந்திருக்கிறது. இதை எப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்மள்கிட்ட உள்வாங்கி இருக்கக்கூடியதான் வந்து நம்முடைய வெற்றியானது அடங்கி இருக்கிறது. ஸோ நம்ம வெற்றிக்கு போறதுக்கு முன்னாடி என்னென்ன விதமான பிரச்சனைகள் அல்லது என்ன மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து வெற்றிக்கு பேரியரா இருக்கக்கூடியது என்னன்னு பார்க்கணும். ஒரு பிக் ஆப்ஸ்டிகல்ஸ் ஃபார் யுவர் சக்சஸ் இன்க்ளூடிங் ஃபார் அவர் சக்சஸ் நான் இது எல்லாத்துக்குமே அல்டிமேட் காரணம் நான் தான். என்கிட்ட வந்து ஒரு நல்ல ஃபோக்கஸ் இல்லை லேக் ஆஃப் ஃபோக்கஸ் என்கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு திடமான ஒரு எண்ண ஓட்டம் ஃபோக்கஸ்னு சொல்லக்கூடியதுக்கு கவனம் என்கிட்ட வந்து கவன சிதைவு இருக்கா
ஒரு நல்ல நல்ல கவனத்தை இல்லாம நான் இருக்கிறேன். லாக் ஆஃப் ஃபோக்கஸ், பர்ஃபெக்ஷனலிசம். உலகத்துல பிறந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்து டுவர்ஸ் பர்ஃபெக்ஷன் தான், யாருமே வந்து ஃபுல் பர்ஃபெக்ஷனிஸ்ட் கிடையாது. இன்னைக்கு முடிக்கிற வேலையை என்னைக்கே முடிக்க முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போகலாம், பின்னாடி வரலாம், சின்ன சின்ன தவறுகள் ஏற்படலாம். திஸ் வந்து ஏற்றுக்கொள்ள பர்ஃபெக்ஷனிசம், ஹோல்டிங் பேக், அது அப்படி இறுக்கி பிடிச்சிக்கிறது, அடுத்து நகர விடாம. தென் ஆட்டிடியூட், நம்முடைய நம்முடைய மனப்பான்மை எப்படி இருக்கு, நம்முடைய மனப்பான்மை. அதே போல லேக் ஆஃப் மணி, நம்மள்கிட்ட வந்து பொருளாதார சிக்கல் இருக்குதா. அதே போல பயம் இருக்கிறதா, நம்முடைய நேரம் சரியாக செலவிடப்படுகிறதா, நம்மள்கிட்ட வந்து இருக்க முரண்பாடுகள் இருக்கிறதா, அல்லது நம்முடைய கவன மாற்றம் டிஸ்ட்ராக்ஷன் அல்லது கவன சிதைவு இருக்கிறதா, இது எல்லாமே பார்த்தோம்னா நம்மளுடைய வெற்றியை வந்து அடைவதற்காக இருக்கக்கூடிய ஒரு பிளாக்ஸ் சொல்லலாம், ஆப்ஸ்டக்கல்ஸ் அல்லது பிளாக்ஸ் சொல்லலாம். ஸோ கவனச்சிதைவு ஒன்று முக்கியமானது, பர்ஃபெக்ஷனிசம் பார்த்துட்டே இருக்கிறது முக்கியமானது, இறுக்கி பிடிச்சிக்கிறது ஒரு முக்கியமானது, நம்மளுடைய தடை ஹோல்டிங் பேக்ங்கிறது தடை, அல்லது நம்முடைய மனப்பான்மை, அல்லது லேக் ஆஃப் மணி பணம் இல்லாமை, அல்லது பயம், அல்லது நேரத்தை சரியாக மேலாண்மை செய்யாமை, அல்லது எப்ப பார்த்தாலும் முரண்பாடான சிந்தனைகளை வைத்திருப்பது, அல்லது கவனம் கவன சிதைவாக இருப்பது, இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஆப்ஸ்டக்கிள்ஸ். இதை நம்ம வந்து சுய பரிசோதனை கூட செய்துக்கலாம். நான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் உயர்ந்து ஒரு கல்லூரி படிப்பு படிக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து வந்திருக்கிறேன்னா அது ஒரு பெரிய சக்சஸ். ஆனா இதுக்கு மேல நான் வந்து என்னுடைய இலக்கை நோக்கி நான் போறதுக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய சக்சஸ் கொண்டு போறோம்னா இதுல எனக்கு எங்கேயாவது பிரச்சனை இருக்குதா என்பதை வந்து நம்ம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கலாம், அதை வந்து நம்ம சரி பண்ணோம்னாக்கா. ஸோ இது புத்தா சொல்வார், ஒரு நான் சும்மா ஒரு இதுக்காக ஏன்னா இதுக்காக ஒரு ரெண்டு மூணு ஸ்லைட் மட்டும் எடுத்து வச்சேன். புத்தர் சொல்வார், த மைண்ட் இஸ் எவ்ரி திங் வாட் யூ திங்க் யூ பிகம். நீ என்ன நினைக்கிறியோ அதான உன் வாழ்க்கை, என்ன போல் வாழ்க்கைன்னு ஊர்ல சொல்றாங்கல்ல, தட்ஸ் வாட் த மைண்ட் இஸ் இன் எவ்ரி திங். எல்லாமே உன்னுடைய சிந்தனையில தான் இருக்கு, மூளையில தான் இருக்கு. வாட் யூ திங்க் யூ பிகம், நீ என்ன நினைக்கிறியோ அதான் உன்னுடைய வாழ்க்கை என்று சொல்றார். அதே வந்து பார்த்தோம்னா ராமகிருஷ்ணர் சொல்ல, ராமகிருஷ்ணர் வந்து ஒரு மிகப்பெரிய மகான். நான் வந்து இவருடைய மடத்துக்கு ஒரு ரெண்டு மூணு முறை போயிருக்கேன், அங்க இருக்கக்கூடிய பீஸ்ட்கிட்ட நான் வந்து பேசியிருக்கிறேன். ராமகிருஷ்ணனுடைய டீச்சிங் வந்து அதை ப்ராப்பரா வந்து நமக்கு ரீச் ஆனிச்சுனாக்க நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். அவர் சொல்றாரு, மைண்ட் பை மைண்ட் ஒன் இஸ் பவுண்ட் பை த மைண்ட் ஒன் இஸ் ஃப்ரீ. அதாவது மூளையை கட்டி போட்டிருக்கிறதும், ஒருத்தனுடைய மூளையை கட்டி போட்டிருக்கிறதும் ஒரு ஆள் தான், அந்த மூளையை வந்து ஃப்ரீயா விட்டு செயல்பட்டு செய்யறதும் நம்மளுடைய மூளை செயல் தான் என்று சொல்றாரு. கட்டுண்டு இருப்பதும் மனமே, அல்லது கட்டுண்டாம ஃப்ரீயா இருக்கக்கூடியதும் மனமே அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. அது சொல்லுவாரு அவருடைய டீச்சிங்ல. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீ இருக்கக்கூடியதுக்கு, இன்னைக்கு நீ வெற்றியாளர்லாம் இருக்கக்கூடியதுக்கு என்ன காரணம்னா, நேற்றுக்கு நீ நல்ல முறையில ஏதோ யோசிச்சிருக்கிற. யுவர் பிரசன்ட் லைஃப் இஸ் த ரிசல்ட் ஆஃப் வாட் யூ ஹேட் டிசைட் எஸ்டர்டே. நேற்றுக்கு நீ என்ன முடிவு எடுத்தியோ அதையா நீ இன்னைக்கு நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதையா நாளைக்கு அப்படிங்கிற. இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு டீச்சிங்கா நான் வந்து பாக்குறேன். நம்முடைய வெற்றி பாதைக்கு போறதுக்கு இவருடைய டீச்சிங் வந்து ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா அமையக்கூடியதா நான் வந்து பாக்குறேன். இன்னைக்கு நீ எப்படி இருக்கங்கக்கூடியதுக்கு என்னன்னா, யுவர் பிரசன்ட் லைஃப் இஸ் த ரிசல்ட் ஆஃப் வாட் யூ ஹேட் டிசைட் எஸ்டர்டே, யுவர் ஃபியூச்சர் வில் பி ஷேப்ட் பை வாட் யூ ஆர் திங்கிங் டுடே. இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா, எதிர்காலத்துக்கு அல்லது வெற்றியாளருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு எண்ணமாக நான் வந்து பார்க்கிறேன். அடுத்து வாட் இஸ் செல்ஃப் மேனிஃபெஸ்டேஷன், அந்த சுயமா ஒருத்தருடைய வெளிப்பாடு எப்படி நமக்கு வந்து இருக்கணும், வெளிப்படையான வெளிப்பாடு எப்படி இருக்கணும். When you manifest something in your life, நீ ஒன்னே ஏதாவது ஒரு செயல்பாட்டை வைத்து உன்னை வந்து நீ கொண்டுட்டு வரணும் இல்லையா, இட் இஸ் பிகாஸ் யூ கான்சியஸ்லி கால்ட் இட் ஃபார்வர்ட். தொடர்ந்து மனதார உன்னை முன்னேற துடிக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை உன்னுடைய சிந்தனையில் உள்ளார போட்டு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீ வந்து உன்னை வந்து ஒரு வெற்றியாளனா உன்னை வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். அதுதான் வந்து சொல்றாரு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, செல்ஃப் மேனிஃபெஸ்டட் இஸ் ஹவு வி கால் இன்டு பீயிங் அவர் டீப்பஸ்ட் டிசையர் அண்ட் ஆஸ்பிரேஷன்ஸ், தாட்ஸ், த லா ஆஃப் அட்ராக்ஷன். செல்ஃப் மேனிஃபெஸ்டட் இஸ்
how we call him to being namm eppadi irukkanonu virumbramo on the virupam how we call him our deepest desire and aspiration enudaiya ennamum velipar enudaiya enudaiya all the deepest all the virupam alladhu perarvam andha rendu vandu edha nokki irukkanumnaaka kavarchigamana oru oru sattai nokki irukkanum adhu solla oru idha solla sundi ilukran parra appdin solluvanga tamilla சுண்டி இழுத்துட்டாண்டா என்னைய அப்படின்னு சொல்லுவாங்க. சுண்டி இழுக்கிறான்னு சொல்லக்கூடியதான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லணும். எதுல சுண்டி இழுக்கிறாரு? ஏதாவது ஒரு ஒரு கவர்ச்சி அவரை வந்து சுண்டி இழுக்க வைக்குது. அது எப்படிப்பட்ட கவர்ச்சியா வேணாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். கல்வியில ஏற்படக்கூடிய ஒரு அட்ராக்ஷனா இருக்கலாம், அல்லது தொழில ஏற்படக்கூடிய ஒரு அட்ராக்ஷனா இருக்கலாம், அல்லது எழுதுவதில் ஏற்படக்கூடிய ஒரு அட்ராக்ஷனா இருக்கலாம், நடிப்பில் ஏற்படக்கூடிய ஒரு அட்ராக்ஷனா இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஒரு அந்த சுண்டி இழுக்கக்கூடிய அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன செய்கிறது என்று சொன்னார், நம்முடைய பேரார்வத்தை தூண்டி ஒரு ஆழ்ந்த விருப்பத்தை உண்டாக்கி சுய வெளிப்பாட்டை நம்மை வெளிப்படுத்துகிறது. சோ இதுதான் வந்து செல்ஃப் மேனிஃபெஸ்டேஷன் என்று சொல்லக்கூடிய. ஸ்பிரிச்சுவலி இதுக்கு வந்து பல காரணங்கள் சொல்லலாம், இது உங்களுக்கு நம்ம போக தேவையில்லை. சோ தி லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன? லா ஆஃப் அட்ராக்ஷன் இஸ் நத்திங் பட் the power of thinking is the greatest power in all. unudaiya enna votam power of thinking gnadhu unudaiya sindhanai votam alladhu enna votam adhai andu ulagathile migaperiya aatral enna aatral naka unudaiya sindhanai aatral dhaan andu ulagathile vera edhuvume kedaiyadhu. ipa indha edathila vandhu sindhanai aatral appdin solumbodhu namakku theriyum namma neenga konjam na pinnadi varakoodiya slide la idha pathi naan nariya vishayangala ungaloda kalandhuken. மிக சிந்தனை ஆற்றல் என்பது ஒரு மிகப்பெரிய ஆற்றல். இதுக்கு நீங்க வந்து உங்க கண்ணு முன்னாடியே இருப்பாங்க ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா, ஒரு டீச்சர் உங்களுக்கு வந்து ஒரு ரோல் மாடலா இருக்கலாம், ஒரு ப்ரொஃபஸர் ஒரு ரோல் மாடலா இருக்கலாம், அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய பேரண்ட்ஸே ஒரு ரோல் மாடலா இருக்கலாம், உங்களுடைய ஃபாதர் மதர் ஆர் யுவர் பிரதர் ஆர் ஹூவர் மேபி யுவர் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மேபி த ரோல் மாடல் ஃபார் திஸ் வேர்ல்ட். த பவர் ஆஃப் திங்கிங் இஸ் த கிரேட்டஸ்ட் பவர் ஆஃப் ஆல். Your life become what you think. இது வந்து என்ன சொல்ல ததஸ்துன்னு சொல்லுவோம், ததஸ்து அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு சான்ஸ்கிரிட் வேர்டு. வாட் யூ திங்க் யூ பிகம், முன்னாடியே பார்த்தோம் அதை, அதே தான் இங்கேயும் சொல்றாங்க. யுவர் லைஃப் பிகம் வாட் யூ திங்க், நீ என்ன நினைக்கிறியோ அதாவே நீ வந்து இருப்பாய். யுவர் ஜாப், யுவர் ஐடியா, அல்லது யுவர் ஜாய், பெயின், குட், பேட் எல்லாமே வந்து மேனிஃபெஸ்ட் ஆகிறது ஒன்றால் தான். இட் இஸ் அ தாட் தட் யூ செட் இன் யுவர் லைஃப். உன்னுடைய எண்ணம் ஒருமித்ததாக அல்லது குவிந்ததாக உன்னுடைய வாழ்வில் ஏற்படும் போது குவிந்ததாக ஏற்படக்கூடியது உன்னை வெற்றிக்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். இதுதான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லக்கூடிய விஷயமா பாக்குறாங்க. சரி, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து எப்படி ஒருத்தர்கிட்ட வந்து வெளிப்படுது பாருங்களேன். நல்ல ஒரு டிசையர் தாட்ஸ் சொல்லும் போது நம்மகிட்ட உங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. நம்ம எதிர்பார்த்த அல்லது யோசித்த நம்முடைய எண்ணங்கள் ஒரு வெளிப்படையான மனதோடு நம்ம வந்து ஏற்படுத்திய ஒரு செயல்பாடு. அந்த அறிவு கூர்மையோடு நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு டிசைன், ஒரு செயலாக்கம், அது வந்து வெளிப்படை தன்மையோடு நாம் வெளிக்காட்டி கொண்ட விதம், அந்த வெளிப்படை தன்மையின் விளைவாக வெளியில வந்து எல்லோரும் பார்க்கும்படி காட்டியிருக்கக்கூடிய ஒரு மாடல், அந்த மாடல் சக்சஸ் மாடல், அந்த சக்சஸ் தான் வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வெற்றியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. சோ இதுவரையில நான் உங்களோட பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயம் ஃபுல்லா ஒரு வெற்றி பெறுவதற்கு, ஒரு மனிதன் வெற்றியாளனா இருப்பதற்கு எது வந்து ஒரு ஆணித்தனமான விஷயமாக இருக்கிறது என்பதை மட்டும் நான் இப்ப வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இப்ப அதுக்கு இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் ஒவ்வொன்னையா நான் வந்து இப்ப உங்களோட பாக்குறேன். இப்ப நீங்க உங்களுடைய சாட் பாக்ஸை பயன்படுத்தலாம், சாட் பாக்ஸை பயன்படுத்தி நீங்க டைப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மாமனிதர். ஆனா இவரை பத்தி நம்ம வந்து அதிகமா யோசிக்கிறதே கிடையாது, உலகமே யோசிக்குது, ஆனா இவரை பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. இவரை நான் ஏன் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளா உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்தேன்னா, திஸ் மேன் பார்ன் இன் அ வெரி புவர் பேக்ரவுண்ட். ஒரு எளிமையான குடும்பத்துல பஞ்சாப்ல பிறந்து கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்ல படித்து
அந்த அந்த சப்போர்ட்ல படித்து அதுல இருந்து பிஏ படிச்சு எம்ஏ படிச்சு அதுக்கப்புறம் பஞ்சாப் யூனிவர்சிட்டியில இவர் பிஜி முடிச்சோன்னே என்ன பண்றாங்க அந்த யூனிவர்சிட்டியை கூப்பிட்டு நீ ரெண்டு வருஷம் என்கிட்ட வேலை செய்தாதான் உன்னை நான் வெளியில விடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஹி ஜாயின்ட் இன் தி யூனிவர்சிட்டி காலேஜ் டூ இயர்ஸ் சர்வீஸ் பண்ணார். முடிச்சுட்டு என்ன பண்றாரு அங்க இருந்து இப்படி ஒரு ப்ரொஃபசர் சொன்னாரு நீ வந்து ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டிக்கு ஒரு எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொன்னோம். எக்ஸாம் எழுதுறாரு ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டியில போயிட்டு ஃபர்தரா படிக்கிறாரு. அனுப்பும் போது ஸ்காலர்ஷிப்ல அனுப்பிட்டு திரும்ப வந்து நீங்க தான் சர்வீஸ் பண்ணுங்கிறாங்க. பட் எஸ் அ கிரேட் ட்ரீம் ஐ வாண்ட் டு டூ சம்திங் ஃபார் மை கண்ட்ரி. ஒரு பெரிய எக்கானமிஸ்டா வந்து மேக்ரோ எக்கானமியை நான் வந்து ஹேண்டில் பண்ணி இந்த உலகத்துல குறிப்பா என்னுடைய நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு தெரியும் அந்த காலகட்டம் வந்து இந்தியாவுடைய சுதந்திரம் வாங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்துல எப்படிப்பட்ட பசி பஞ்சம் வேலையில்லா திண்டாட்டம் வறுமை இது எல்லாமே இந்த நாட்டுல இருந்திருக்கும் போது இந்த விஷயங்களை எல்லாம் உள்வாங்கி இந்த நாட்டிற்காக ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்த ஒரு கிரேட் மேனிஃபெஸ்டர் ஒரு கிரேட் சக்சஸர் டாக்டர் மன்மோகன் சிங். கடைசியா பார்த்தோம்னா இவரு கேம்பிரிட்ஜ்ல படிச்சு ஆக்ஸ்போர்ட் எவ்வளவு இடங்கள்ல படிச்சு முடிச்சுட்டு ஆர்பிஐனுடைய டைரக்டரா இருந்திருக்காரு, ஆர்பிஐனுடைய கவர்னரா இருந்திருக்கிறாரு, பினான்ஸ் மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு, பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்கிறாரு. இவ்வளவு அவார்ட் உலகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவார்டுல ஒரு 10-15 அவார்டு வாங்கியிருக்காரு. பட் இட்ஸ் அ வெரி சிம்பிள் ஹியூமன் பீயிங். சமீபத்தில் இவரை பற்றி ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணாங்க, இவரை பற்றி ஒரு 4-5 வால்யூம் இருக்கக்கூடிய ஒரு புக் பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் வந்து அவர் உட்காந்து பேசும்போது சொல்றாரு ஐ கம் ஃப்ரம் திஸ் பேக்ரவுண்ட். நான் வந்து எப்படி வந்து ஆக்சிடென்டலாக நான் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆனேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை சொல்றேன். நான் ஹாலண்ட் போயிட்டு வந்து என் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தேன், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து எங்கள் வீட்டுக்கு ஃபோன் வந்துச்சு, என் ஒய்ஃப் வந்து சொன்னாங்க ரொம்ப டயர்டாக தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வழக்கம் போல அடுத்த நாள் வந்து போட்டு இப்போ நான் ஆர்பிஐ கவர்னராக இருந்தேன், அதனால ஆர்பிஐக்கு நான் வந்து கிளம்பி போகிறதுக்கு ரெடியாக இருந்தேன். அப்போ எனக்கு பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துச்சு. அப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் வந்தவர் நரசிம்மராவ்ஜி அவரே கூப்பிட்டாரு, நான் உன்னை ஃபினான்ஸ் மினிஸ்டராக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் நீங்கள் அங்கே போயிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அவர் சொன்னாராம் சார் நான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்தேன்னா எனக்கு வந்து சம்பளம் கிடையாது, ஆர்பிஐ கவர்னராக இருந்தால் எனக்கு சம்பளம் வரும், அது என்னுடைய ஃபேமிலியினுடைய ரன் பண்ணுறது போக்குவரத்துக்கெல்லாம் பயன்படும், நான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்தேனாக்கா இது ஹானரரி ஜாப் தானே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஸோ எப்படிப்பட்ட ஒரு எளிமையான மனிதரா, ஒரு மிகப்பெரிய அறிவாளி, ஒரு எளிமையான மனிதரா, தன்னை மேனிஃபெஸ்ட் பண்ணி இந்த நாட்டுக்காக உழைத்திருக்கக்கூடிய ஒரு மனுஷன். இந்த அளவு இவருடைய அளவுக்கு வந்து யாருமே வந்து ஒரு மேக்ரோ எக்கானமியை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவங்க இன்னைக்கு வேர்ல்டில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது நிறைய நண்பர்களுடைய ஒரு மிகப்பெரிய செய்திகளாக இருக்கிறது. இவரை பற்றி வாரத்தில் 4-5 பேப்பரில் எந்த நியூஸ் பேப்பர்லாம் சரி ஹிந்து எக்ஸ்பிரஸ் ஆர் வாட் ஆர் தி எக்கனாமிக் டைம்ஸ் இதெல்லாமே பார்க்குறேன். இவரை பற்றி செய்தி வராத வாரத்தில் 3-4 செய்தி வராத நாளிதழ்களே இல்லையே. அந்த அளவுக்கு மேக்ரோ எக்கானமியை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிவாளி. இஸ் எ கிரேட் சக்சஸர். சாதாரண ஒரு ஃபேமிலியிலேருந்து திறந்து போனவர். இந்த அம்மா தெரியுமா யாராவது கொஞ்சம் சேட் பாக்ஸும் பயன்படுத்துங்களேன், பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க, யூ ஆர் நாட் யூஸிங் யுவர் சேட் பாக்ஸ். இந்த அம்மா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த அம்மான்னு சொல்லக்கூடாது. உங்களுக்குனா 22 வயசு இருக்குமானா, இந்த பொண்ணுக்கு வயசு 22 தான். இவங்க யாருன்னு சொல்ல முடியுமா நண்பர்களே, உங்க சேட் பாக்ஸ் பயன்படுத்த முடியுமா? ஓகே, இவங்க வந்து இவங்களை பத்தி பேசணும்னா ஒரு நாள் ஃபுல்லா நம்ம பேசிட்டே இருக்கலாம், ஆனாலும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் நான் உங்களை பத்தி பேசிட்டு இருப்பேன். ஏன்னா இன்னைக்கு உலகத்துல பேசப்படக்கூடிய ஒரு இளம் தலைவர்களை, ஷீ இஸ் ஜஸ்ட் 22 இயர்ஸ் ஓல்டு. மலாலா இஸ் ஜஸ்ட் 22 இயர்ஸ் ஓல்டு, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். பிளீஸ் யூஸ் யுவர் சேட் பாக்ஸ். அப்ப இவங்க இந்த மலாலா வந்து பிறந்திருக்கக்கூடியது எங்கன்னு பாத்தீங்கன்னாக்க, நம்ம வடக்கு பாகிஸ்தான், அதாவது ஆப்கானிஸ்தான் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு வேலினா ஒரு பள்ளத்தாக்குல வந்து பிறந்திருக்கக்கூடிய இடம். ரொம்ப அருமையான ஒரு இயற்கை சூழல் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடத்துல பிறந்திருக்கக்கூடிய ஒரு பெண். இந்த பிள்ளைக்கு என்னன்னா, தன் ரொம்ப அழகான பிள்ளை, முஸ்லிம் பெண், பட் வெரி வெரி பியூட்டிஃபுல் கேர்ள். தன்னுடைய தாய்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா எதிர்காலத்துல என்னுடைய நான் வந்து இந்த பர்தா போட வேண்டியது இல்லை, என்னுடைய முகத்தை நான் மூடவே மாட்டேன் நான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தாய்கிட்ட சீண்டி பார்ப்பாங்க. ஆனா உங்களுடைய தந்தை
இந்த பொண்ணுடைய தந்தை வந்து இந்த பொண்ணுக்கு எல்லா விதமான ஒரு சப்போர்ட்டும் கொடுத்து ஒரு ஃப்ரீ கேர்ளா அவர் வந்து இருக்கிறார். ரொம்ப கஷ்டங்க. முஸ்லீம் முகமதியர் இதுல வந்து முஸ்லீம்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். ஆனா இந்த இந்த அம்மாவோட தந்தை யூசுப் வந்து இந்த பொண்ணுக்கு நல்ல ஃப்ரீடம் கொடுக்குறாரு. பாருங்க, இந்த பொண்ணு 10 வயசு இருக்கும்போது இந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது தாலிபான்கள் வந்து ஒரு மிகப்பெரிய த்ரெட்டன் கொடுக்குறாங்க, லைஃப் த்ரெட்டன் கொடுக்குறாங்க. ஆனா 10 வயசு பொண்ணு என்ன சொல்லுது, அதை மீறிட்டு இந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருங்க. 27 பேர் இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு 11 பேர் வர்றாங்க. அந்த 11 பேர் வரக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துல இந்த பொண்ணு தைரியமா முன்னாடி போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு 10 வயசுங்க, ஜஸ்ட் 10 இயர்ஸ் ஓல்டு. 10 வயசு இருக்கும்போது தாலிபான் தீவிரவாதிகள் வந்து அந்த 11 பேர்ல கேக்குறாங்க, இங்க உங்க 11 பேர்ல யாரு மலாலா? எல்லா பிள்ளைங்களும் முழிக்குதுங்க, சின்ன பிள்ளைங்க 10 வயசுல என்னங்க தெரியும், முழிக்குது முழிக்குது. அதுல பாத்தீங்கன்னா 2 பிள்ளைய சுட்டுட்டாங்க. சுட்டதுக்கு அப்புறம் மற்ற பிள்ளைங்க நம்மளுக்கு இதான் மலாலான்னு சொல்லிடுறாங்க, ஏதோ சொல்லிடுறாங்க. இந்த பிள்ளைய அடிச்சு சுட்டு மண்டை ஓடு பிச்சுக்கிட்டு போயிடுச்சுங்க, கீழே விழுந்துருச்சு இந்த பிள்ளை. இதுக்கு இந்த பொண்ணை அடிச்சதுக்கு அப்புறம் இந்த 2 பேரும் கீழே விழுந்துட்டாங்க. இந்த பிள்ளை இறந்து போன கீழே விழுந்ததுக்கு அப்புறம் செத்து போயிடுச்சுன்னு தான் நினைச்சாங்க. ஆனா இந்த பிள்ளையை கொண்டுட்டு வந்து அவங்களோட பெற்றோர்கள் கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இது தெரிஞ்சிருக்கக்கூடிய கிலானி தெரியும். அந்த டைம்ல வந்து பாகிஸ்தானுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர் கிலானின்னு ஒருத்தர் ராணுவ ஹெலிகாப்டர் அனுப்பி இந்த பொண்ணுடைய உடலை ராவல்பிண்டி கொண்டுட்டு வந்து ராணுவ ஆஸ்பத்திரியில வச்சிருந்து இங்க இருந்து அந்த பொண்ணை கொண்டுட்டு போய் லண்டன் கொண்டு போய் ராணி எலிசபெத் மருத்துவமனையில அட்மிட் பண்ணி இந்த பொண்ணை உயிருக்கு உருவாக்குனாருங்க. 10 வயதுல ஆரம்பிச்ச அந்த பொண்ணுடைய போராட்டம்ங்க. பொண்ணு பிறந்தது 1918 வந்து, சரி, மலாலா வந்து 1997 ஜூலை 12 பிறந்திருக்காங்க. 10 வயசா இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு போராட்டம், பெண் கல்விக்கான ஒரு போராட்டம் இந்த பொண்ணு ஆரம்பிச்சுங்க. 2012 என்ன பண்றாங்க இவங்க, ஷி ஸ்டார்டட் ரைட்டிங் கிவிங் பிபிசிக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க, எழுதுறாங்க. இவங்க புனை பெயர்ல இவங்க எழுதுறதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, பெண்களுக்கு இப்படி ஒரு கொடுமை அங்க நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வருங்க. உடனே அவரு கிலானி என்ன பண்றாரு, லண்டன் அனுப்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இந்த பொண்ணு 2012 முதல்ல பாகிஸ்தான் வருதுங்க. பாகிஸ்தான்ல கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அவார்டு, ஃபர்ஸ்ட் டேர்ம் அவார்டு வந்து இந்த பொண்ணு கிடைக்குது. அதுக்கப்புறம் இந்த இவங்களுக்கு 17 வயசு ஆகும்போது நோபல் பிரைஸ் கிடைச்சிருங்க, நோபல் பீஸ் பிரைஸ். யோசிச்சு பாருங்க, இஸ்லாமாபாத் அது பாகிஸ்தான் இருக்கு, நோபல் பிரைஸ் அது நோபல் பீஸ் பிரைஸ் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெண் வந்து ஒரு சின்ன வயசுல ஒரு போராளியா வந்து உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த பெண்ணுடைய கனவு என்னங்க, இவங்களுடைய நோபல் பிரைஸ் ஸ்பீச்சை வந்து கொஞ்சம் உங்களால முடியுமானாக்கா இவங்களை வந்து பண்ணி கொஞ்சம் கேட்டு பாருங்க. அந்த நோபல் பிரைஸ் நோபல் பீஸ் பிரைஸ் வந்து அந்த அம்மா சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய போராட்டத்தினுடைய விளைவு அல்லது தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு வேகத்தினுடைய விளைவு. ஏன் அது இருக்கு இப்படி, ஏன் அந்த உலகம் இப்படி இருக்கு, ஏன் வந்து கல்விக்கு இப்ப பள்ளிக்கூடம் கட்டுறதுக்குனாக்கா உன்கிட்ட காசு இல்ல, டேங்கர் வாங்குறதுக்கு காசு இருக்கு, புக்கு வாங்குறதுக்கு நீ காசு கொடுக்க முடியல, கன் வாங்குறதுக்கு உன்னால முடியுது. கடுமையான ஒரு கேள்வியை வந்து இந்த அம்மா வந்து அந்த நோபல் பீஸ் பிரைஸ் லெக்சர்ல வந்து கொடுத்திருந்தாங்க. நான் வந்து மரணத்திலிருந்து மீண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு பெண் தான், ஆனா மரணத்திலிருந்து வந்து நான் இப்படியே இருந்துட மாட்டேன், நான் ஐம் நாட் அலோன், நான் தனி ஆள் கிடையாது, என்னோட சேர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு இயக்கமே என்னோட கூட இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணாக இன்னைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த மலாலா. இவங்களை பத்தி பாடங்கள் எல்லாம் கூட கல்லூரிகள்ல கல்லூரிகள்லையும் வச்சிருக்கிறாங்க. இன்னும் வந்து ஸ்கூல் புத்தகங்கள்லையும் இவரை பத்திய பாட செய்திகள்லாம் வந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ட்ரீம் சக்சஸர். இன்னைக்கு வந்து 10 வயதுல ஆரம்பிச்ச அந்த அம்மாவோட கனவு 17 வயசுல நோபல் பிரைஸ் வருங்க, இன்னைக்கு 22 வயசுங்க. இன்னைக்கு நம்ம பேசுறதுக்கு பயப்படக்கூடிய எந்த விஷயத்தையும் வந்து இந்த அம்மா எடுத்து பேசக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த அம்மா பேசுறாங்க, ரோஹிங்கியா முஸ்லிம் அகதிகளுடைய நிலைமை என்ன ஆச்சு, ஏமா யோங்சாங் சூசி பேசுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய வாய்ஸ் வந்து உயர்ந்திருக்கிறது. ஐ எம் நாட் அலோன், நான் இன்னைக்கு பல பேரனால் கட்டுண்டு இருக்கிறேன் என்று சொல்லி தனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நோபல் பிரைஸ் அந்த அவார்டுல கிடைச்சிருக்கக்கூடிய பணத்தை தன் பிறந்திருக்கக்கூடிய ஸ்வர்ட் பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஊர்ல பெண்களுக்கான ஒரு இடைநிலை பள்ளியை உருவாக்குவதற்கு டொனேட் பண்ணியிருக்கிறாங்க.
66 லட்சம் பெண்கள், 66 லட்சம் பெண்களுடைய கல்விக்காக நான் போராடுகிறேன், 66 லட்சம் பெண்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை உயர வேண்டும், பெண் கல்வி உயர வேண்டும், இந்த நாட்டுல பெண்களுக்கு என்ன இழைக்கப்படுகின்ற அநீதிகள் குறைய வேண்டும், குறிப்பாக குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய கல்வி ஒரு தரமான கல்வி இந்த நாட்டு இருக்கக்கூடிய தலைவர்கள் நினைக்க வேண்டும், கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மலாலா. சோ இவங்களுடைய ட்ரீம் சக்சஸ் நினைச்சு பாருங்க. அடுத்து மூணாவது இருக்கக்கூடியது இன்னொரு ட்ரீம் சக்சஸ் உங்கள்கிட்ட காட்டுறேன். இவர் யாருன்னு யாராவது சொல்ல முடியுமா? நீங்க சாட் பாக்ஸும் திறக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க பேசவும் மாட்டேங்கிறீங்க, எனக்கு சரியா செய்திகளும் உங்கள்கிட்ட இருந்து வரமாட்டேங்குது, ஒருவேளை நானே பேசிக்கிட்டே இருக்கிறேன். இவரை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா இவரை பத்தி இவருடைய சக்சஸ் பத்தி நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மனிதருங்க. உலகத்திலே வந்து இன்னைக்கு வந்து உலகம் பேசப்படக்கூடிய ஒரு மனிதர் இவர் வந்து உயிரோட இல்ல. இவர் பேர் வந்து டெரி ஃபாக்ஸ் அப்படின்னு பேருங்க. இஸ் அ கனடியன், கனடா நாட்டை சேர்ந்த டெரி ஃபாக்ஸ். பயங்கரமான ஒரு பிளேயருங்க, பேஸ்கெட் பால் பிளேயர். எந்த கார்னர்ல பேஸ்கெட் பால் கிரவுண்ட்ல இருந்தாலும் வளையத்துல பால் இருக்கும், அந்த அளவுக்கு விளையாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளேயர். இந்த மனிதனுக்கு வந்து 1958 பிறந்தவருங்க. ஒரு மிகப்பெரிய ட்ரீம், எதிர்காலத்துல வந்து உலகத்திலே ஒரு மிகப்பெரிய பிளேயர்களை இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய, அதுவும் வந்து சாதாரண மனிதர்கள் நல்ல விளையாடணும் சொல்லக்கூடிய ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கி இருக்கக்கூடிய பிளேயருங்க. அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் என்ன பண்றாரு, ஃபாதர் கொஞ்சம் லேட்டா பேசுறீங்க ஃபாதர், ஒரு மீட்டிங்ல இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் வந்து என்ன பண்றாருன்னா, தன்னுடைய 17 வயசுலங்க, அவருடைய ரொம்ப யங் ஏஜ்ல என்ன பண்றது, கால் வலி வருது. ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் போறாங்க, ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது என்ன நடக்குன்னா, இவருக்கு வந்து டாக்டர் வந்து டயக்னோஸ் பண்ணிட்டு சொல்றாரு, தம்பி அவங்களுடைய பெற்றோரை கூப்பிட்டு சொல்றாரு, பையனுடைய கால்ல வந்து கேன்சர் டிவலப் ஆயிருக்கு, இஸ் லெக்ஸ் டு பி ஆம்புட்டேட்டட், ஆம்புட் பண்ணி தான் ஆகணும், இல்லாட்டி வந்து உயிருக்கு ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஒரு மிகப்பெரிய கனவுல இருக்கக்கூடிய ஒரு மனுஷனுடைய கால் போதுன்னா பாருங்க, எஸ்பெஷலி ஒரு பிளேயருடைய கால் போதுன்னா எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டம். உடனே வந்து சொல்லிடுறாங்க, ஓகே உயிர் தான் முக்கியம், காலை எடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க, காலை எடுத்துடுறாங்க. அந்த காலை எடுத்ததுக்கு அப்புறம் அவருடைய கால் எப்படி இருக்குங்கிறத காட்டுறதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். ஆனா அந்த பையன் வந்து டெரி ஃபாக்ஸ் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காருங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கக்கூடிய நிலைமையில படுக்கையில படுத்துக்கிட்டே தன்னுடைய சுற்றுமுட்டும் பார்த்துட்டு இருக்கிறாரு, பக்கத்து வெட்ட பாக்குறாரு, பின்பக்கம் திரும்பி பாக்குறாரு, முன்பக்கம் திரும்பி பாக்குறாரு, ஒரு கட்டை எடுத்து வச்சுக்கிட்டு நகர்ந்து போய் பாக்குறாரு. பார்க்கும்போது அந்த மருத்துவமனை முழுக்க கேன்சர்னால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகள், கேன்சர்னால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள், கேன்சர் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முதியவர்கள், கேன்சர்னால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், இவங்க படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு பயங்கரமா மனசு உள்ளுக்கு ஒரு போராட்டம். தன்னை மிக வெறுங்கி நேசித்த தன்னுடைய காதலிய கூட தயவு பண்ணி இனிமேல் நீ என்னை பார்க்க வராத அப்படின்னு சொல்றாரு. நீ அதை பார்க்க வராத, இதோட முடிச்சுக்கோ நம்மளுடைய எண்ணத்தை, ஏன்னா என்னுடைய சிந்தனை வேற மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கடைசியா என்ன பண்றாரு, நான் வந்து இந்த மக்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்த கேன்சருக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும் என்று சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கனடா நாட்டினுடைய ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு போறதுக்கு 5000 மைல், இந்த 5000 மைலையும் நான் என்னுடைய ஒரே காலை வச்சுக்கிட்டு நான் நடந்து போகணும். நான் நடந்து போகும்போது கனடா நாட்டில் இருக்கக்கூடிய 24.5 கோடி மக்களும், 24.5 மில்லியன் மக்களும் ஒவ்வொருத்தரும் யாராரு என்னுடைய ஓட்டத்தில் என்னுடைய நடையில் பங்கு பெறுகிறார்களோ ஒவ்வொருத்தரும் $1 கொடுக்கணும், $1 எனக்கு டொனேஷன் கொடுக்கணும். அந்த $1 எதுக்கு அப்படின்னு சொன்னா, உலகத்தில் கேன்சர்னால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மிக உயர்ந்த சிகிச்சை கொடுக்கக்கூடிய ஒரு கேன்சர் சிகிச்சை மையம் அமைப்பதற்காக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அப்பீல வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து ஏத்துக்கிறாங்க. தன்னுடைய தாய் வந்து கெஞ்சுறாங்க, தம்பி நீ எடுக்கக்கூடிய முடிவு சரியில்லாத ஒரு முடிவு, ஏதாவது உனக்கு சிரமத்தை கொடுத்துருவோம், உடம்பு முக்கியம் தம்பி, திடீர்னு ஏதாவது ஆயிரம் தம்பி சொல்லி கெஞ்சுறோம். அந்த தாயை வந்து கூப்பிட்டு கன்வின்ஸ் பண்றாரு, இல்லம்மா என் வாழ்க்கையில நான் பிறந்ததுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் என்று சொல்லிட்டு
நடக்க ஆரம்பிக்கிறார். இவருக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த வாகனத்தை வந்து ஃபோர்ட் கம்பெனி இவருடைய கேம்பெயினுக்கு ஃப்ரீயா கொடுத்துருக்குங்க. பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வாகனம் அவர் முன்ன போட்டிருக்கக்கூடிய ஷூ வந்து அடிடாஸ் கொடுத்துருங்க. அடிடாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கம்பெனி கொடுத்தது. அதுல இருக்கக்கூடிய அந்த வண்டி போகக்கூடிய ஃபியூவல் வந்து இன்னொரு கம்பெனி நான் கொடுக்குற டொனேஷன் சொல்லி கொடுத்துருங்க. ஆனா அவர் சொல்றாரு, நீ வந்து என்னை வந்து உன்னுடைய கம்பெனி என்னுடைய என்னுடைய மார்க்கம் என்னுடைய ஓட்டத்துக்கு நீ டொனேஷனை கொடு, இதுல இருந்து நீ பேனர் வாங்கிக்க கூடாது, இந்த பணம் ஃபுல்லா கேன்சருக்காக போகணும் என்று சொல்லி நம்முடைய நடைய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 42 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நட, ஏறக்குறைய 143 நாட்கள் நடக்கிறார். 143 நாட்கள் நடந்து கடைசியா வந்து $2,00,000 ரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் கடைசியா ஒரு 180-200 கிலோமீட்டருக்கு முன்னாடி அவரால் நடக்க முடியல, கீழே விழுந்துடுறாரு. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. லங்ஸ் வரையில வந்து அந்த கேன்சர் வந்து உள்ளார போயிருந்தது. லங்ஸ் வரல போனதுக்கு அப்புறம் டாக்டர் சொல்றாங்க இதுக்கப்புறம் ஒரு நாள் நடக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அவருடைய ஓட்டம் தடைப்பட்டு நின்று விடுகிறது. ஆனா வந்து அவர் எடுத்த அந்த ட்ரீம் வந்து சக்சஸா வெளிவந்திருக்கிறது. இன்னைக்கு கனடா நாட்டினுடைய பாராளுமன்றத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிலை யாருதுன்னா டெரி ஃபாக்ஸோட சிலை. அது மட்டும் இல்லைங்க, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் டெரி ஃபாக்ஸ் மாரத்தான், நீங்க கம்ப்யூட்டர்ல அடிச்சு பார்த்தாலே தெரியும், டெரி ஃபாக்ஸ் போட்டு அடிச்சுட்டு மாரத்தான் ஃபார் டிசபிலிட்டி அப்படின்னு போட்டீங்கன்னாலே கண்டிப்பா வரும். டெரி ஃபாக்ஸ் மாரத்தான் ஒவ்வொரு நாட்டிலையும் நடக்குது. ஒவ்வொரு நாட்டிலும் நடக்கக்கூடிய மாரத்தானில் வரக்கூடிய பணம் எல்லாமே வந்து இது போன்ற கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு பயனடைஞ்சிட்டு இருக்கு. இது வந்து ஒரு வெற்றியாளனா இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கதை இல்லையாங்க. சின்ன வயசுங்க, இன்னைக்கு இருந்தாருன்னா இவருடைய வயசு வந்து 58 பிறந்திருக்காருங்க. இன்னைக்கு 50 வயசுக்கு வந்து 58னாக்க இன்னைக்கு 50 வயசுக்கு பக்கத்துல வந்திருப்பாருங்க. இவர் இறக்கும் போது இவருக்கு வயசு வந்து 22 வயசுங்க. சோ இந்த ஒரு இளைஞனை பற்றிய செய்தியை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தாப்புல பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவர் நம்ம இவரை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சொல்ல